கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாள்ல நாம் தியானிக்க நம் தேவன் கொடுத்திருக்கிற வார்த்தையானது யாத்திராகமம் 10வது அதிகாரம் 2ஆம் வசனம். நான் எகிப்திலே நடப்பித்ததையும், நான் அவர்களுக்குள் செய்த என் அடையாளங்களையும், நீ உன் பிள்ளைகளின் செவிகள் கேட்கவும், உன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளின் செவிகள் கேட்கவும் விவரித்துச் சொல்லும்படிக்கும், நானே கர்த்தர் என்பதை நீங்கள் அறியும்படிக்கும், நான் அவன் இருதயத்தையும், அவன் ஊழியக்காரரின் இருதயத்தையும் கடினப்படுத்தினேன் என்றார். பிரியமானவர்களே, வாழ்க்கையில கடின இருதயத்தோடு இருக்கிற மக்களை ஜனங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக வந்தாலும் அது தேவனுடைய நாமத்திற்கு மகிமைக்கு ஏதுவாகவே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்கிறத இந்த வார்த்தையின் மூலமாக நம்ம புரிந்து கொள்ள முடியும். கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். நம்ம ஜெபிக்கலாம். அருமையான தகப்பனே, உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்முடைய அற்புத அடையாளத்தை நியமிக்கும்படியாகவே எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரை சந்திக்கிற காரியங்கள்ல உம்முடைய அற்புதத்தை காண செய்வீராக. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென். God bless you.